Hi guys, welcome back to Swiss Action. So in our channel, yaru paru appadina how to download and play Naruto Heroes game in Naruto Ninja Heroes game in mobile phone பத்தி தான் பார்ப்போம். ஸோ இதுவும் Dragon Ball Z Shin Budokai Part 2 அந்த கேம் மாதிரி தான் இருக்கும். இது ஒரு ஹை கிராஃபிக்ஸ் கேம் தான். இந்த கேமும் சாதாரண ஒரு ஃபைட்டிங் கேம் தான். 2 பிளேயர்ஸ் இருப்பாங்க. இந்த பிளேயர்ஸை வச்சு நீங்கள் ஃபைட் பண்ணணும். இதுக்கு நீங்கள் ஒரு டீமை கஸ்டம் பண்ணிக்கிறீங்க. நீங்களே ஒரு டீமை க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லைனா உங்கள் ஏற்கனவே டிஃபால்ட்டாக சில டீமை வச்சுருப்பாங்க. அந்த கேமோட ரியல் டீமை அந்த டீம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கேமை நம்ம எப்படி மொபைலில் விளாடணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ come on, let's get into the video. But before starting this video, don't forget to like, share and subscribe my channel in this video. So come on, let's get into the video. இந்த பேஜ்க்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பேஜ் கீழே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டே வாங்க. அங்கே சேவ் கேம் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் நீங்கள் ஒரு 8 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா தானாகவே உங்கள் கேம் டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் ZAச்சுங்கிற ரெண்டு ஆப்பை ஓப்பன் பண்ணி டவுன்லோடுக்குள்ளே போங்க. டவுன்லோடுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் கேம் ஃபைல் இருக்கும். அதை கிளிக் கொடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கப்புறமா உங்களுக்கு 242 MBக்கு ஒரு புது ஃபைல் ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ முன்னாடி வச்சுருந்த ஜிப் ஃபைலை லாங் ப்ரெஸ் பண்ணி டெலீட் கொடுத்து டெலீட் பண்ணிடுங்க. இப்போ புதுசாக ISF ஃபைலில் லாங் ப்ரெஸ் பண்ணி கட் கொடுங்க. கட் கொடுத்து போய் உங்கள் டிவைஸ் மெமரியில் நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் எக்ஸிட் பண்ணுங்க. இப்போ உங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே நீங்கள் போய் மேலே சர்ச் பாரில் PPSSPPன்னு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். அங்கே உங்களுக்கு இந்த எமுலேட்டர் வரும். இந்த எமுலேட்டர் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இந்த எமுலேட்டர் நான் PPSSPP நார்மல் பார்த்தா நான் PPSSPP கோல்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் PPSSPP நார்மல் இல்லைனா PPSSPP கோல்டு இது ரெண்டில் நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் PPSSPP கோல்டு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே போனவொடனே உங்களுக்கு கேட்குற பர்மிஷனுக்குலாம் நீங்கள் அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்துட்டு கேம்ஸ்குள்ளே வந்துடுங்க. கேம்ஸ்குள்ளே ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் கேம் அங்கே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணலாம். இந்த கேம் 100% லேக்னஸ் இல்லாமல் ஒர்க் ஆகுது. இந்த கேமை நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அவ்வளோதான் கைஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you next time. Bye.